விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். கிசான்கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்க டிராக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்எஃப் டிராக்டர் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 1997 மாடல் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேடச்சந்தூர் என்ற ஊரில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 88,000ன்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை அனுசரித்து பார்த்து வாங்கிக்கலாங்க. நம்ம விவசாயிகள் உங்களது டிராக்டர் மற்றும் அதன் உதிரி பாகங்களை வீடியோ செய்து விற்பனை செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.